அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ எவ்ரிவன். இன்னைக்கு நம்ம வெஜ் மோமோஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மாவு பிசைஞ்சிக்கலாம். 1.5 கப் மைதாவில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருங்க. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு ஒரு 30 நிமிஷம் அதை க்ளோஸ் பண்ணி வைங்க தனியாக. நம்ம மோமோஸ்க்கு ஸ்டஃபிங்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றினோன்னா பொடிசாக கட் பண்ண இஞ்சி, பொடிசாக கட் பண்ண பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆகணும். ஃபஸ்ட்டு அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் வெங்காயம் கொஞ்சம் தான் போதும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/2 கப் அளவு கேரட் சேர்த்துக்கோங்க. 1/2 கப் அளவு முட்டைக்கோஸ், கொஞ்சமாக பீன்ஸ், ரொம்ப கொஞ்சமாக குடமிளகாய். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ உப்பு, மிளகுத்தூள் 1 ஸ்பூன், சோயா சாஸ் 1 ஸ்பூன், வினிகர் 1 ஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்து திரும்ப நல்லா வதக்குங்க. தண்ணி மட்டும் சேர்க்கவே கூடாது. இதுலேயே காய் நல்லா வெந்துடும். காய் இப்போ நல்லா வெந்துருச்சு. இந்த காய் நல்லா ஆறணும். அப்போ தான் ஸ்டஃப் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு மாவு எடுத்துக்கலாம். சப்பாத்தியை விட கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கணும். நல்லா தேய்ச்சிக்கோங்க. கார்னரும் மெல்லிஸாக இருக்கணும். நடுவில் கொஞ்சம் ஸ்டஃபிங்ஸ் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கார்னரை ஃபோல்டு பண்ணி விடுங்க. மடக்கி இப்படி அமுக்கி விடுங்க. சுற்றி அவ்வளோதான். இப்படி பண்ணாலே போதும். இது நிறைய ஷேப்பில் மடிப்பாங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அப்படி மடிச்சுக்கலாம். அப்படியே ஃபுல்லாக மடக்கி ஒட்டி கூட விடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் மடக்கிட்டு பேலன்ஸ் ஆப்போசிட் சைடு அப்படியே ஃபுல்லாக எடுத்து ஒட்டி விட்டுருவாங்க. இது ஒரு ஸ்டைலு. உங்களுக்கு எது ஈஸியோ, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது செய்யலாம். மேக்ஸிமம் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் மேலே கொஞ்சம் மாவு கொஞ்சம் தடியாக வந்துடும். இது கொஞ்சம் கம்மியாக வரும்.
இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. இட்லி பாத்திரத்தில் அவிக்கலாம், இல்லை ஸ்டீமர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட அவிக்கலாம். ஒரு 10 to 15 minutes அவிச்சா போதும். இது நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணியில் ஒரு 10 வரமிளகாய், நீல மிளகாய் இருக்கணும், 5 பல் பூண்டு, 2 தக்காளி, தக்காளியோட தோல் உறிஞ்சு வர அளவுக்கு இதை கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணி ஆற வைங்க. ஆறுனதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணிடுங்க. அரைச்சி சட்னியை நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். வெறும் எண்ணெய் மட்டும் தான் ஊற்ற போகிறோம். இதில் தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். சில பேர் சட்னியை பச்சையாக சாப்பிடுவாங்க, பட் அது டேஸ்ட் நல்லா இருக்காது, அவ்வளோ ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட சூடான மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு.